Hello everyone, in this video, we will learn the best 4K QLED TV. We will talk about the Masterpiece Glo Series 4K Ultra HD Smart Android QLED TV. We will talk about the TV Amazon link in the description box. You can order it. First display in the 4K QLED display 120Hz refresh rate. In the TV, you can play gaming 4K 144Hz accelerator. This is HDR10 Plus HLG Dolby Vision IQ. We will see the video in the clarity. We have 100% real colors output in the display. Brightness level 800 nits. This is full array local dimming. This is the dimming. Black color, dark black color, white color, dark white color. This is the contrast ratio. We have excellent picture quality. Next to 240Hz motion rate. Motion enhancement. The motion enhancement is the normal TV. Racing videos, fast motion videos. The details are clear. Blur. In the VU TV, motion enhancement technology is available. We will see fast motion video, racing videos, and details clear. We will see accurate output in the displays produce. AI picture engine and 4K upscaling. In the 4K upscaling, we will see low resolution videos. That is quality increase. We will see 4K level. That is 4K upscaling. Blue light filter is available. We will see the TV eye strain. We will see the IQ stop protection. Next important feature, sound quality. In the TV, underwatch output is powerful 4.1 speakers, built-in subwoofer. In the TV, total 5 speakers, 4 master speakers, 1 subwoofer. In the 1 subwoofer, TV is center placement. Dolby Atmos is a professional theater sounds in the speakers. Surround sounds are super. Design is a premium metal body, bezel-less display, full view experience. In the TV, Armani Gold aesthetic is a premium look. Cinema mode option irukke indha cinema mode option neenga on pannittu neenga movies la paakumbodhu ungalku or theater experience kadikum indha tv la iruka unnor ultimate ana feature idhula iruka cricket mode danga neenga ipo cricket match vandu paathirukinga ipo batsman vandu ultra h la out avaradhara andha ultra h ball vandu andha bat la para sound andha chinna sound kuda ungalku indha speakers la therinjirum perfection audio indha speakers vandu ungalku kadikum performance wise paakumbodhu idhula quad core processor 3GB ram 32GB rom advanced gpu apu Official Android TV operating system இருக்கிறதுனால நம்ம இந்த TV-ஐ ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்பவே யூசர் ஃப்ரெண்ட்லியாவும் ஃபாஸ்டாவும் இருக்கும். இந்த TV-ல இன்பில்டா என்ன OTT ஆப்ஸ்னா YouTube, YouTube Music, Netflix, Prime Video, Jio Cinema, Sony Live, Hotstar, C5 இதெல்லாம் நீங்க ஹோம் பேஜ்ல இருந்தே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அடிஷனலா Spotify-ய நீங்க ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு செப்பரேட்டா பிரவுசர் ஆப் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க TV-ல பிரவுசிங் பண்றதுக்கு இந்த பிரவுசர் ஆப் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த TV-ல கனெக்டிவிட்டிக்காக என்ன போர்ட்ஸ்லாம் இருக்குனா HDMI, USB, Ethernet, Antenna, AV, Blu-ray player, game console-ல நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். CEC, ARC, EARC இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு என்ஹான்ஸ்ட் ப்ரீமியம் ஆடியோ குவாலிட்டி வந்து கிடைக்கும். இந்த டிவியில் நீங்கள் செட் பாக்ஸ், டிஷ் ஆண்டனா கனெக்ஷன், கேபிள் டிவி, அமேசான் ஃபயர் டிவி ஸ்டிக்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வயர்லெஸ் கனெக்டிவிட்டிக்காக இதில் டூயல் பேண்ட் வைஃபை சப்போர்ட் 2.4GHz 5GHz ரெண்டுமே சப்போர்ட் ஆகும். டூ வே ப்ளூடூத் 5.1 வெர்ஷன் இருக்குது. இந்த மாடலில் அடிஷனலாக வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குனா க்ரோம் காஸ்ட் இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் மொபைல் ஸ்க்ரீனை டிவியில் ஈஸியாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். கூகுள் அசிஸ்டன்ட் வித் ஃபார்ஃபீல்ட் வாய்ஸ் மைக் கண்ட்ரோல் இருந்திருக்கு. நீங்கள் மற்ற டிவியில் வாய்ஸ் கண்ட்ரோல் பண்ணணும்னா நீங்கள் ரிமோட்டை பார்த்து பேசுவீங்க. பட் இந்த டிவியில் நீங்கள் ரிமோட்டை பார்த்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ஃபார்ஃபீல்ட் மைக் வாய்ஸ் கண்ட்ரோல் இருக்கிறதுனால நீங்கள் டிவியை பார்த்து டேரெக்டாக வாய்ஸ் ரைஸ் பண்ணாலே உங்களால் டிவியை அசிஸ் பண்ண முடியும். ஃபிலிம் மேக்கர் மோட் 178°க்கான ஒயிட் விவிங் ஆங்கில் இருக்கிறதுனால இந்த டிவி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற பிளேஸ்லேருந்து 178° ஆங்கிலேருந்து நீங்கள் டிவியை பார்த்தாலும் உங்களுக்கு விஷுவல்ஸ்லாம் நல்லா கிளியராக தெரியும். ஆம்பியன்ட் லைட் சென்சார் இருக்குது. இந்த ஆம்பியன் லைட் சென்சார் எப்படி இருக்காங்கன்னா நம்ம டார்க் ரூமில் டிவி பார்க்கும்போது நம்மளுக்கு தேவையான பிரைட்னஸை டிவி ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிவியை நீங்கள் நார்மல் யூஸேஜ் பண்ணலாம், கேமிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த டிவியில் கேமிங் ப்ளே பண்ணும்போது 4K 144Hz வரையும் ஆக்சிலேட் ஆகும். VRR, ALLM, ஆட்டோ லோ லேட்டன்சி மோட், AMD ஃப்ரீ சிங் ப்ரீமியம்லாம் இருக்கிறதுனால இந்த டிவியில் நீங்கள் எந்த ஒரு லாக் இல்லாமல் கேமிங் வந்து ப்ளே பண்ணலாம். கேமிங் ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இன்ஸ்டாலேஷன் பற்றி பார்க்கும்போது இந்த டிவியை நீங்கள் டேபிள் மட்டும் பண்ண முடியும், வால் மட்டும் பண்ண முடியும். நீங்கள் அமேசானில் இந்த டிவி வாங்கின பிறகு வியூலேருந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டெக்னீஷியன் உங்கள் வீட்டுக்கு வந்து டிவி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. டிவி ரிமோட், டேபிள் மவுண்ட்ஸ்டன், வெசா வால் மவுண்ட் பிராக்கெட் எல்லாமே பாக்ஸில் இன்க்ளூட் ஆகும். கஸ்டமர் சப்போர்ட் நம்பர்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிடுறேன். வாரண்டி பற்றி பார்க்கலாம். வியூ இந்த ப்ராடக்ட்க்கு 1 இயர் வாரண்டி தராங்க. ஓவராலாக இந்த வியூ டிவி வேல்யூ ஃபார் மணி ஒர்த்தான ப்ராடக்ட். இந்த வியூ டிவியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா பிக்சர் குவாலிட்டி நல்லாயிருக்கும், சவுண்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும். நீங்கள் மற்ற டிவியில் ஃபுல் சவுண்ட் வச்சுட்டு டிவி மேலே கை வச்சிங்கன்னா சம்டைம்ஸ் மைல்டாக வைப்ரேட் ஆகும். பட் இந்த வியூ டிவி வைப்ரேட் வந்து ஆகாது. வைப்ரேட் ஆகாத மாதிரி ஸ்பீக்கர்ஸ் வந்து வியூ டிவியில் பிளேஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் மற்ற டிவியில் ஃபுல் சவுண்ட் வைக்கும்போது அந்த சவுண்டோட கிளாரிட்டி வந்து கம்மியாகும். நீங்கள் இந்த வியூ டிவியில் ஃபுல் சவுண்ட் வச்சாலும் உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியரான ஆடியோஸ் இந்த ஸ்பீக்கர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வியூலேருந்து வாங்குற ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும், அந்த ப்ராடக்ட்டோட லைஃப் ஸ்பான் அதிகமாக இருக்கும். வியூ இந்தியாவில் கஸ்டமருக்கு நல்ல சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணாங்க. இவங்க ஒரு நம்பிக்கையான பிராண்ட் என்றதுனால இவங்களோட டிவி நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்த டிவி அமேசான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.